வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்பவே ஹெல்தியான ஒரு ரசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சளி தொல்லை இனி இல்லை. ஆமாங்க, இந்த ரசத்தை வச்சு நம்ம சாப்பிடும்போது நமக்கு சளி தொல்லைகள்ன்றது கண்டிப்பாக இருக்காது. அது என்ன ரசம், இதை எப்படி வைக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்ன்ற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம வைக்க போகிற ரசம் தூதுவளை ரசம் தாங்க. பாருங்கள், தூதுவளை கீரைகள் இப்படி தான் இருக்கும். அதோட பூக்கள் இந்த கலரில் தான் இருக்கும். அதோட காய்கள் பச்சை கலரில் சுண்டைக்காய் மாதிரி இருக்கும். அதோட பழங்கள் சிவப்பு கலரில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் நிறைய முட்கள் இருக்குங்க. பாருங்கள், நான் அதோட கீரைகள் தான் எடுத்திருக்கேன். இதில் பாருங்கள் எவ்வளோ முட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை முதல்ல நம்ம சுத்தம் பண்ணிக்கணுங்க. அதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த கீரையை நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இப்படி ரெண்டாக மடிச்சுக்குங்க. கொஞ்சம் கவனமாக தான் செய்யணும். பழக்கம் இல்லாதவங்க செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதோட அந்த நரம்பு பகுதியை மட்டும் நீங்கள் மெதுவாக இந்த மாதிரி கிழித்து எடுக்கணுங்க. நீங்கள் மெதுவாக எடுத்தீங்கனாலே அழகாக வந்துடும். அந்த நரம்பில் தான் முன்பக்கமும் பின்பக்கமும் முட்கள் நிறையா இருக்குங்க. பாருங்கள், நான் அதில் முட்கள் எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். தெரியுதுங்களா? பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி தாங்க நம்ம தூதுவளை கீரைகளை சுத்தம் பண்ணணும். நான் இன்னொரு இலை கூட உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், அந்த இலையை நல்லா மடித்து வச்சு அதோட நரம்பை மட்டும் நீங்கள் மெதுவாக கிழித்து எடுக்கணுங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு. நரம்பில் தாங்க எல்லா முட்களுமே இருக்கும். இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்க எல்லா கீரையும் நம்ம சுத்தம் பண்ணி அலசி எடுத்துக்கலாங்க. இந்த கீரையை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ரசம் பண்ண போகிறோம். ரசத்துக்கு ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு இருக்கிற புளியை எடுத்துருக்கேங்க. இதை நம்ம முதல்ல ஊற வச்சுக்கலாம். நான் பழைய புளி தாங்க எடுத்திருக்கேன். பழைய புளி தான் ரசத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் தனியா சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் நம்ம இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரசம்க்கு நீங்கள் பச்சையை போட்டு வைக்கிறத விட இந்த மாதிரி மிளகு சீரகம்லாம் வறுத்துட்டு வச்சிங்கன்னா ரசம் வந்து ரொம்பவே மணமாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இது தனித்தனியாக கூட நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வீடியோவுக்கு நல்லா புரியணுன்றதுக்காக நான் மொத்தமாக ஒன்றா சேர்த்து பண்ணுறேன். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா வறுபடுச்சு. ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறி வரட்டோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் தூதுவளை கீரையை அலசி வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸி ஜாரில் நான் நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் ரசம் பொடி அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொரப்பாக தாங்க அரைச்சிக்கணும். ரொம்ப வழுவழுன்னு அரைக்கக்கூடாது, தண்ணியும் சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ நம்ம ரசம் வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் ரசம் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயத்தை சேர்த்துக்கலாங்க. கடுகு வெந்தயமும் நல்லா வெடித்து வரட்டோங்க. கடுகு வெடிக்காமல் எந்த சமையலும் பண்ணக்கூடாதுங்க, அது நல்லாவே இருக்காது. பாருங்கள், இப்போ கடுகு வெந்தயம் எல்லாமே நல்லா வெடித்து வந்துடுச்சு. இப்போது 2 காஞ்ச மிளகாவை நம்ம கிள்ளி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்குங்க. 5 பல் பூண்டை தோல் எடுத்துகிட்டு தட்டி சேர்த்துக்கலாங்க. 5 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு பண்ணாதாங்க இந்த ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இந்த ரசம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நமக்கு சளி, மூக்கடைப்பு எல்லாத்தையும் இது சரி பண்ணிடும். இப்போ 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. இந்த பூண்டு வெங்காயம் கொஞ்சம் வறுபட்டு வரணும். மழை காலங்களில் வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம இந்த ரசத்தை வச்சு சாப்பிட்றது நம்மளோட உடல் நலத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ இதோட மீடியம் சைஸ் 2 தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் 1 தக்காளியே போதுமானதுங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போது தக்காளியும் நல்லா வதங்கி குழஞ்சி வரணும். அதனால் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. எப்பவும் சொல்கிற மாதிரி தாங்க, உப்பு சேர்த்து வதக்கினா வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நான் ஏற்கனவே தூதுவளை தோசை எப்படி பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. ரொம்பவே ஹெல்தியான ரொம்பவே டேஸ்டான ரெசிபி அது. நான் அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் அந்த மாதிரி தூதுவளை தோசையாக பண்ணி கொடுத்தீங்கன்னா அதில் கசப்பும் அவ்வளோ தெரியாது. கண்டிப்பாக குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. தோசையுமே ரொம்ப மொறுமொறுன்னு டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இப்போ தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தூதுவளை, மிளகு, சீரக பொடியை இதில் சேர்த்துடலாம். இதோட 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்கோம், அதனால் ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. 1 நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது வதங்கும் போதே அவ்வளோ மணமாக இருக்குங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. இதெல்லாம் கரிஞ்சு போயிடுச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்க புளியே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த புளி கரைசலை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ரசம் தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் புளி கரைசலை சேர்த்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. ரசம் நிறைய கொதிக்கக்கூடாதுங்க. கொதிச்சுதுன்னா அதோட டேஸ்ட்டு மாறி போயிடும். உப்பு இந்த நேரத்தில் செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போது மெதுவாக கொதிக்க ஆரம்பிக்குது. நான் நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்கிறேன். ஓரங்களில் எல்லாமே நல்லா பபிள்ஸ் வந்துருச்சு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடணுங்க. ரொம்ப கொதிச்சிடுச்சுன்னா ரசத்தோட டேஸ்ட் நல்லா இருக்காது. அவ்வளோதாங்க, இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுறேங்க. இப்போ வீடு அவ்வளோ வாசமாக இருக்குது. ரொம்பவே நல்லா வந்திருக்குதுங்க நம்மளோட தூதுவளை ரசம். ரொம்பவே சிம்பிள் தான். கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு தூதுவளை ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இப்போது நகரங்களில் கூட கிடைக்குதுங்க. பாருங்கள், நம்மளோட ரசம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நான் இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேங்க. மழை நாட்களில் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை இந்த ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா சளித்தொல்லை இல்லாமல் இருக்கும். பாருங்கள், நம்மளோட சுலபமான சுவையான தூதுவளை ரசம் ரெடி. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்ன்ற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ.